ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோட லைஃப்பும் சூப்பராக போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து இது ஒரு 2 டே vlog தான். சண்டே ஆஃப்டர்நூனில் கொஞ்சம் ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் மண்டே லன்ச் வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் சில பிளான்ட் கேர் டிப்ஸும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து சண்டேக்கு பிரஞ்ச், ஏன்னா எல்லோரும் குழந்தைகள்லாம் எழுந்திருந்ததே லேட்டு, அதனால் டேரெக்டாக பிரஞ்ச் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு இங்கே வந்து பன்னீர் பீட்ஸா தான் பண்ணிகிட்ருக்கேன். பீட்ஸா டோ வந்து ராத்திரியே நான் வந்து பண்ணி வச்சுட்டேன். பீட்ஸா டோவோட மெஷர்மெண்ட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விடுறேன். இங்கே வந்து கொஞ்சமாக தயிரில் மஞ்சப்பொடி, தந்தூரி மசாலா அதெல்லாம் போட்டு பன்னீரை கொஞ்சம் நேரம் மேரினேட் பண்ண போகிறேன். ஆக்சுவலி மேரினேட் வந்து ஓவர் நைட் பண்ணாலே சூப்பராக இருக்கும். இங்கே நம்ம டோ பார்க்கலாம், சூப்பராக நல்லா அப்படியே ஃப்ளஃபியாக வந்திருக்கு. இந்த டோவில் வந்து ஒரு 4 பீட்ஸா பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து இங்கே பீட்ஸா டோவை டிவைட் பண்ணிட்டு பீட்ஸாவை வந்து ரோல் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே குழந்தைகளுக்கு பார்த்தோன்னா ரெகுலர் நம்ம குழம்பு ரசம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணோன்னா பசியே இல்லை அப்படின்பா. இன்றைக்கி எழுந்திருந்தோடனே பீட்ஸா அப்படின்னு தெரிஞ்சதுனால மார்னிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஓகே, நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்க போகிறதில்ல, நம்ம வந்து பிரஞ்சாக பண்ணிடலாம் அப்படின்னு. அதனால தான் இங்கே வந்து கடகடன்னு நான் வந்து பீட்ஸா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பீட்ஸா சாஸ்க்கு வந்து நான் ரெகுலர் பீட்ஸா சாஸ், அதுக்கப்புறம் கார்லிக் ஃப்ளேவர்ட் பீட்ஸா சாஸும் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் டாப்பிங்ஸ் நம்ம என்ன வேணுமோ அதை போட்டுக்கலாம். வெறும் சீஸ் போட்டு கூட சீஸ் பீட்ஸா பண்ணலாம். இங்கே வந்து நான் கொஞ்சமாக செடார் சீஸ் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு அதில் பன்னீர், அதுக்கப்புறம் வேணுங்கிற டாப்பிங் நான் வந்து பைனாப்பிள், ஹாலபினோ, ஆலிவ்ஸ், வெங்காயம் இதெல்லாமே போட்டுருக்கேன். மேலே இன்னும் கொஞ்சம் மாட்சரெல்லா சீஸ் போட்டு சீசனிங் எல்லாம் போட்டு பேக் பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெளியில் வந்து நம்ம பீட்ஸா வாங்கவே வேண்டாம், இந்த பீட்ஸா அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. லஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துன்ட்டு இந்தியன் ஸ்டோர் போனோம், நானும் என்னோடய ஹஸ்பண்டும். அங்கே வந்து இந்த பாக்கர்வடி பார்த்தேன். சித்தலே பாக்கர்வடி வந்து ரொம்ப ஃபேமஸ் இந்தியாவில். ஆனால் இங்கே ஒரு டைம் நான் வாங்கி அதில் வந்து ஒரே சிக் வாசனை எனக்கு வந்து ஒரு டைம் வந்தது. அதுக்கப்புறத்துலேருந்து நான் வாங்குறதில்லை. அதே மாதிரி இந்த ஜாம் டிலைட்ஸும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் இந்த வாரத்துக்கு என்னெல்லாம் கறிக்காய் வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். இங்கே வந்து 2 மாங்காய் வாங்கியிருக்கேன், மிளகா மாங்காய் போடுறதுக்கு. மாங்காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை, பட் இருக்கிறதுலே எது நல்லா இருந்ததோ அதை நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இது மாதிரி நீளமாக இருக்கிற கத்திரிக்காயில் வந்து கறி பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த நீல கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து அவ்வளோ விதை வந்து இருக்காது. அடுத்தது வந்து இங்கே கொஞ்சம் பாகக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதில் குட்டி குட்டியாக எவ்வளோ கிடச்சதோ அந்த மாதிரி குட்டி குட்டி சைஸில் எடுத்திருக்கேன். இதோட ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி நான் ஃப்யூச்சர் vlogல ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து இங்கே கோவக்காய் எடுத்திருக்கேன். குழந்தைகளோட ஃபேவரெட்னால வாங்கினேன். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாலாம் இல்லை, பட் இருக்கிறதுலேயே கொஞ்சம் நல்லதாக எது இருந்ததோ அதை எடுத்துன்னு வந்திருக்கேன். ஸோ இதை வந்து டக்குன்னு ஃபினிஷ் பண்ணணும். அடுத்தது வந்து ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் பீன்ஸ் எடுத்திருக்கேன், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அடுத்தது வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு பண்டில் பாக்கி இருக்குது போன வாரத்துலேருந்து. அதனால் இங்கே வந்து நான் ஒரே ஒரு கட்டு தான் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து இங்கே நல்லா சேப்பக்கிழங்கு வந்து ரோஸ்ட் பண்ணால் சூப்பராக இருக்கும்னு கொஞ்சமாக சேப்பக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிற அளவு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் zucchini வாங்கியிருக்கேன். zucchiniயில் கூட்டோ கடலமா போட்டு வந்து கறி பண்ணால் zucchiniயில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எஸ்பெஷலி வந்து நம்மளுக்கு ஒரு தால் ரைஸ் ஒரு சப்பாத்தியோட வந்து அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது வந்து எவ்ரி வீக் நான் வந்து பீட்ரூட் வாங்கிடுவேன். ஸோ நாங்கள் எல்லாருமே கொஞ்சமாக பீட்ரூட் எவ்ரி வீக்கில் ஒரு 2-3 நாள் நாங்கள் எடுத்துன்னுடுவோம். அதுக்கப்புறம் என்கிட்ட வேர்க்கடலை வந்து வேணுமா இருந்தது. நான் யூஸ்வலி ஜம்போ பீனட்ஸ் வாங்குவேன். இந்த டைம் எனக்கு ஜம்போ பீனட்ஸ் கிடைக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தூர்தால் வாங்கியிருக்கேன். ஒரு பேக் வந்து ஆட்டா எடுத்திருக்கேன். நான் வந்து எப்போவுமே ஒரு வாரம் 10 நாளுக்கு மாதிரி கறிக்காய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா இங்கே வந்து எவ்ரிடே அப்படியே வெளியில் போனால் அப்படியே கறிக்காய் கிடைக்கணும் இல்லை, நம்ம காரை எடுத்துட்டு ஒரு கடைக்கு போனால் தான் நம்ம கறிக்காய் வாங்க முடியும். அதனால அதை வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி அதை எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணலாம் அதோட லைஃப்பை அப்படின்னு தான் பார்க்கணும். வீணாக போய் தூர போடுறதுக்கு வந்து பைசாவும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் இது மாதிரி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் மெயினாக என்னதுன்னா மாய்ஸ்சர் வந்து அடியில் போயிடும். தண்ணி எதே இருந்ததுன்னா அதை வந்து அடியில் தங்கிடும். நீங்கள் பார்க்கலாம் இந்த டப்பாக்குள்ளே வந்து ஒரு ஜாலி போட்ட டப்பா
டப்பா பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் சஸ்பெண்டடாக இருக்கிறதுனால தண்ணி எதே இருந்ததுன்னா அடியில் வந்து தங்கிடும் அந்த பிளாஸ்டிக் பாக்ஸில். ஸோ நம்மளுக்கு வந்து வீணாக போகிறதுக்கு வந்து சான்சஸ் ரொம்ப கம்மி. இன்னொன்று ஒன்று என்னதுன்னா, அந்த வெஜிடபிள் பேக்ஸ் விட இது மாதிரி டப்பாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் பண்ணுறச்சு என்ன கரிகாய் இருக்குதுன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இல்லாட்டா எவ்ரி டைம் ட்ராவர் திறந்து பார்க்கணும். பட் எனக்கு வந்து வெஜிடபிள் பேக்ஸுமே ரொம்ப சௌரியமாக தான் இருந்தது. ஃப்ரெஷ் கரிகாய் அது மாதிரி ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் பார்த்தாலே மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜு வந்து ஸ்டாக்டப்பாக இருந்ததுன்னா அந்த வீக்லி பிளானிங் நம்ம வெஜிடபிள்ஸ் கரிகாயாகட்டும் வீக்லி மெனு ஆகட்டும் அதனை வந்து நம்ம டக்கு டக்குன்னு பிளான் பண்ணுறதுக்கு எப்போவுமே சௌரியமாக இருக்கும். ஸோ எப்போவுமே வீக்கெண்டில் வந்து ஃப்ரிட்ஜை ஸ்டாக்அப் பண்ணுறது தான் எனக்கு வந்து சௌரியமாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். இப்போ இது வந்து நெக்ஸ்ட் டே மண்டே மார்னிங்கோட விலாக் தான். இங்கே வந்து கொஞ்சம் எனக்கு பிளான்ஸ் கேர் இருந்ததுனால இன்றைக்கி மார்னிங்கே நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான்ஸை கொஞ்சம் பார்க்கணும், தண்ணி விடணும், ஃபர்டிலைஸ் பண்ணணும், அதெல்லாம் இருந்தது. இந்த என்ட்ரிவேல மேலே ஒரு ரேக் இருக்கும் இல்லையா, அந்த இதில் இருக்கிற பிளான்ஸ் எல்லாத்தையும் நான் கீழே எடுத்து இது மாதிரி பிளேட் வச்சு தண்ணி விடுவேன். அப்போனா நம்ம கொஞ்சம் நேரம் அது ட்ரெயினும் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருந்ததுன்னா எவ்வளோ வேணுமோ அந்த தண்ணி அந்த பிளான்ஸ் வந்து அதை சக் பண்ணிவிடும். இன்னொன்று ஒன்று வந்து என்னதுன்னா, இந்த மாதிரி இந்த பெரிய பிளான்ட்டை வந்து நான் ஹுக் போட்டு இங்கே மேலே சீலிங்லேருந்து மாட்டியிருக்கேன். ஸோ தட் நம்ம வந்து அந்த பிளான்ட் ஒரு மாதிரி விழுந்துட்டு வராது. இங்கே வந்து தண்ணி விடுறதுக்கு நான் வந்து இடத்த மாற்ற முடியாது. ஸோ அதனால் டக்குன்னு ஒரு பிளேட் அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே இடத்துல தான் நான் வந்து இந்த பிளான்ட்டுக்கு தண்ணி விட வேண்டியிருக்கும். சம்மரில் வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக பிளான்ஸை வந்து கொஞ்சம் கேர் பண்ண வேண்டியிருக்கும், ஃபர்டிலைஸ் பண்ண வேண்டியிருக்கும், தண்ணியும் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக விட வேண்டியிருக்கும். நான் யூஸ்வலி எப்படி பார்ப்பேன்னா, மேலே ஹேங்கிங் பிளான்ஸ் வந்து கொஞ்சம் இப்படி லைட்டாக தூக்கி பார்த்தா தெரியும். பாட் ரொம்ப லைட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தண்ணி வேணும். கொஞ்சம் அது ஹெவியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நாள் அதில் மாய்ஸ்சர் இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் அதை தள்ளி போடலாம். கண்டிப்பாக பிளான்ஸ் வச்சுட்டு இருந்தோன்னா கொஞ்சம் அடிஷ்னல் வேலை தான். ஆனால் இங்கே வந்து இந்த பேர்ட் ஆஃப் பேரடைஸில் ஒரு புது 3 லீஃப் வெளில வருது பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சிலதெல்லாம் இங்கே ட்ரை ஆகிருக்கு, அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுக்கணும் இனிமே தான். அடுத்தது வந்து இந்த கேக்டஸில் சைடில் இந்த மாதிரி வளர்கிறது, இது வந்து ஃப்ளவராக என்னது எனக்கு கரெக்டாக தெரியாது. அதில் எதையும் ப்ளூம் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக அதுவும் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலோட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்பைடர் பிளான்ட் கேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தா. ஸ்பைடர் பிளான்ட் வந்து கேர் பண்ணுறது ரொம்ப கொஞ்சம் ஈஸி தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் வந்து என்னோடய டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். நான் வச்சுருக்கிற ஸ்பைடர் பிளான்ட் எல்லாமே விண்டோ கிட்ட தான் நான் வச்சுருக்கேன். பிரைட் டு மாட்ரேட் சன்லைட் வந்து ஸ்பைடர் பிளான்ட்டுக்கு ரொம்பவே ஃபேவரபிளாக இருக்கும். அதுக்காக ரொம்ப டைரெக்டாக பிரைட் சன்லைட் அடிக்கிற மாதிரி விண்டோவில் வச்சோன்னா கொஞ்சம் பிளான்ட் பர்ன் ஆகிடும். அடுத்தது வந்து சாயில் வந்து கொஞ்சம் மாய்ஸ்டாக இருக்கணும். ரொம்ப ட்ரை ஆகிடுதுன்னா ஸ்பைடர் பிளான்ட்டோட டிப் எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதனால் சம்மர் அண்ட் ஸ்ப்ரிங்கில் வந்து நம்ம ஒரு வீக்லி ஒன்ஸ் தண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வின்டரில் மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் சாயில் ட்ரை ஆன அப்புறம் விட்டால் தான் ரூட் வந்து ராட் ஆகாதக்கு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பைடர் பிளான்ட்டில் வந்து இது மாதிரி நிறைய பேபிஸ் வரும். ஸோ இந்த பேபிஸ் வச்சு நம்ம இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் வந்து ப்ராப்பகேட் பண்ணலாம். நான் வந்து இது மாதிரி பேபிஸ் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். நானுமே என்னோடய வீட்டில் வேறு வேறு இடத்துல வந்து இதை ப்ராப்பகேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள். இந்த பேபியை வந்து நம்ம எதே ஒரு பேபியை எடுத்து அதை வந்து தண்ணியில் போட்டோம்னா ரூட்ஸ் ஃபார்ம் ஆகிடும். தண்ணியில் போடாததுக்கு டைரெக்டாக சாயிலில் கூட நம்ம போட்டு டைரெக்டாக பிளான்ட் பண்ணிடலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் மணி பிளான்ட் க்ரோ பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸி. ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிடும், ஒரு இடத்த ரொம்ப அழகும் படுத்தும். இங்கே வந்து இந்த மணி பிளான்ட் வந்து அப்படி நல்ல ஒரு அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த மணி பிளான்ட் வந்து நான் சாயிலில் வைக்கல, தண்ணியில் தான் வச்சுருக்கேன். ஆனாலுமே இதோட க்ரோத் வந்து ரொம்ப அழகாக வருது. பிளான்ட் கேர்லாம் பண்ண அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து இப்போ இங்கே வந்து ஆட்டா வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் டப்பாவில் போட்டிருக்கேன். ஆட்டாவில் பூச்சி வராதுக்கு இருக்கணும்னா இது மாதிரி பே லீஃப் போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக பூச்சி வராது. இன்றைக்கி வந்து நான் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு, அவ்வளோ டேஸ்டியான லஞ்ச் மெனு ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து நான் கடலை பருப்பு நினச்சி வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காய் எல்லாமே பேக்யார்டில் எங்களோட வளர்ந்த வெண்டைக்காய் தான். அப்புறம் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் பூண்டு எல்லாம் வெளில எடுத்து வச்சுருக்கேன். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நான் ரைஸை வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி பீன்ஸ் பருப்பூசிலிக்கு இங்கே மிக்சியில் வந்து நான் சேப் மிளகா, கருவேப்பில்லை, பெருங்காயம், அதுக்கப்புறம் ராத்திரியே நான் கடலைப்பருப்பு நினச்சி வச்சேன். நான் வந்து கடலைப்பருப்பில் தான் உசிலி பண்ணுவேன்.
நனைச்சிட்டு அதை வந்து நல்லா இப்படி ட்ரையாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும், உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். நான் வந்து இந்த கடலைப்பருப்பு அரைச்சேன் இல்லையா, அதை வந்து யூஸ்வலி குக்கரில் இப்படி வேக வச்சும் நான் வந்து பொடிச்சு அதுக்கப்புறமாவும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து இது மாதிரி டேரெக்டாக இல்பச்சட்டியில் போட்டு வதக்கிடலாம் அப்படின்னு தான் வதக்கின்னு இருக்கேன். சம்மர் பிரேக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னதுன்னா, நம்ம குழந்தைகளோட நிறைய பாண்ட் பண்ண முடியும். இது மாதிரி சின்ன சின்ன வேலை அதுகளுக்கு கொடுத்து குழந்தைகளும் சில விஷயம்லாம் குக்கிங் கற்றுக்க முடியும். நம்மளோட ஒரு பாண்டிங் இருக்கும், நம்ம நிறைய பேசலாம் அந்த டயத்தில். ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஸ்க்ரீன், ஃபோன் இருக்குது, டிவி இருக்குது, வீடியோ கேம்ஸ், இது எல்லாமே கான்ஸ்டண்ட்டாக அவள் ஸ்க்ரீனில் தான் இருக்கா. அதுக்கு வந்து இது மாதிரி நம்ம குக்கிங் பண்ணுறச்சே நம்ம ஆஸ் அ ஹோம் மேக்கர் நம்மளுக்கும் ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் இருக்கும், குழந்தைகளுக்கும் ஒரு சேஞ்ச் இருக்கும். உங்களோட தாட்ஸ் இதில் என்னதுன்னு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிய வைக்கணும். இங்கே வந்து நான் மைக்ரோவேவ் சேஃப் ஒரு பவுலில் தான் இதை போட்டு வந்து நான் இதை குக் பண்ணிக்க போகிறேன். ஒரு 3 to 4 minutes வச்சு எடுத்தால் பீன்ஸ் சூப்பர் சாஃப்டாக நல்லா குக் ஆகிடும். இது மாதிரி மைக்ரோவேவில் குக் பண்ணி நம்ம போடுறச்சே வந்து மைக்ரோவேவில் அதை நல்லா வெந்தப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டு கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பருப்பில் போட்டோன்னா பீன்ஸ்லேயுமே உப்பு வந்து இறங்கியிருக்கும். இல்லைன்னா பீன்ஸ் வந்து தனியாக ஒரு உப்பு இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ வந்து பீன்ஸை போட்டு ஒரு கலரிட்டு நம்ம இறக்க வேண்டிதான். இது மாதிரி நம்ம தனியாக ஒரு அயர்ன் பேனில் இந்த பருப்பை வந்து ரோஸ்ட் பண்ணுறச்சே வந்து சூப்பர் கிறிஸ்பியாக இருக்கும். குழந்தைகளுக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரி பீன்ஸ் பருப்புசிலி பிடிக்கலைன்னா இது மாதிரி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக குழந்தைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே பருப்பூசலிக்கு வந்து வெத்த குழம்பு வந்து இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுண்டு நல்லா கடுகு வெந்தயம் தாளித்து கொட்டிட்டு இருக்கிற நான் வந்து இன்றைக்கி வெண்டைக்காய், பூண்டு, வெங்காயம் இது எல்லாமே போட்டு வெத்த குழம்பு பண்ணுறேன். ஸோ எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு நல்லா அதை கொஞ்சம் வதக்கின்ற அப்புறம் குழம்பு பொடியை போட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வந்து ஒரு 2 to 3 minutes வதக்கினா தான் வெத்த குழம்போட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். கண்டிப்பாக வதக்காதிக்கே நம்ம புளி ஜலத்தை கரைச்சி விட்டப்புறம் அதை போடுறச்சே வந்து டேஸ்ட் வேறு மாதிரி தான் இருக்கும். இது மாதிரி நம்ம லோ ஃப்ளேமில் அதை வதக்கி புளி ஜலத்தை விட்டு கொதிக்க விடுறச்சே வெத்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக வரும். இதுக்கப்புறம் புளி ஜலத்தை கரைச்சி விட்டு கொஞ்சமாக உப்பு, வேணுங்கிற அளவு உப்பு, கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டுட்டு கொதிக்க விட்டாச்சுன்னா வெத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். அடுத்தது வந்து இங்கே ஒரு கிறிஸ்பியாக வெத்த குழம்போடு எப்போவுமே ஒரு கிறிஸ்பியாக சேப்பக்கிழங்கு ஃப்ரை ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய் ஃப்ரை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது இங்கே ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்டாக நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். அதுலேயே காரப்பொடி, உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சமாக ஒரு 1.5 tablespoon கடலைமா, ஒரு குட்டி டீஸ்பூன் அரிசிமா போட்டுண்டு கொஞ்சமாக பூண்டு சதைச்சி போட்டுண்டு இங்கே வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வைடு பேனில் இது மாதிரி ஒரு வைடு பேனில் நம்ம போட்டு இது மாதிரி சிங்கிள் லேயராக பரத்தி இப்படி நம்ம எண்ணெய் விட்டு வதக்கினோன்னா அவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வரும். இது வந்து எல்லாத்தோடையுமே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகளுக்கு கத்திரிக்காய் பிடிக்காதுன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லாருக்குமே இந்த ரெசிபி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக பிடிக்கும். இது மாதிரி பரத்தி இருக்கிற பேனில் பண்ணுறச்சே வந்து நம்ம எப்போவுமே இந்த ரோஸ்ட் ஒரு ஃப்ரை பண்ணுறச்சே ரொம்ப டேஸ்டியாக வரும். இது மாதிரி அது அப்பப்போ நடுவில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோன்னா ஒரு 5 to 7 minutesக்குள்ளே இது வந்து நல்லா ஆகிடும். ரொம்ப ஹையில் வச்சு பண்ணோன்னா எல்லாமே கருத்து போயிடும், குக்கும் ஆகாது. ஸோ இங்கே ஒரு 5 to 7 minutes கழித்து நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக கிறிஸ்பியாக அப்படியே எட்ஜஸ்லாம் அவ்வளோ கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா டேஸ்டியாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த 2 day vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இந்த மெனு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக தெரிய வைக்கணும். உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டேக் கேர், பபாய்.